ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 1ஆம் தேதி உலக பால் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளில் உலக பால் தினமாக கொண்டாடப்படுவதற்கான காரணம் என்னவென்று தற்போது காணலாம். நம் வாழ்வின் முக்கிய அங்கமாக விளங்கும் பால் தினசரி காலை டீ, காஃபியில் தொடங்கி மதிய உணவில் தயிர், வெயில் காலத்தில் வெப்பத்தை தணிக்க மோர், சுடுசோரில் கமகமவென வாசனையுடன் சுவைக்க நெய், பனீர் முதல் சீஸ் வரை பல வகையில் நமக்கு பயனளித்து வருகிறது. ஐநாவின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு 2001ஆம் ஆண்டு உலகளாவிய உணவு ஆதாரமாக பாலின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கவும் பால் துறையை கௌரவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 1ஆம் தேதியை உலக பால் தினமாக கொண்டாட அறிவிப்பு வெளியிட்டது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடலில் ஊட்டச்சத்து அதிகரிக்க பால் பெரும் பங்களித்து வருகிறது. தாய்ப்பாலுக்கு இணையான ஃபோலிக் அமிலங்களும் பசும்பாலில் இருப்பதால் தான் குழந்தைக்கு தாய்ப்பாலுக்கு மாற்றாக உள்ளது. பசும்பால் மட்டுமல்லாமல் ஆட்டுப்பால், எருமைப்பால், கழுதைப்பால், குதிரைப்பால், ஒட்டகப்பால் என விலங்குகளின் பால் நமக்கு பல நன்மைகளை தருகிறது. உலகளாவிய பால் உற்பத்தியில் உலகிலேயே இந்தியா முதல் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. மேலும் உலக அளவில் பால் உற்பத்தியில் 24% பங்களித்தும் வருகிறது. பால் கொள்முதல் விவசாயிகளுக்கு கூடுதல் வருவாய் ஈட்டி தருவது மட்டுமல்லாமல் தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வழிவகுக்கிறது என்றால் அது மிகையல்ல. இது போன்று மேலும் பல சுவாரஸ்யமான விவசாய பதிவுகளை காண News7 தமிழ் அக்ரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.